Good afternoon guys and good afternoon YouTube. Friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். அண்ட் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா KKG HONDA நெற்குன்றம் தாங்க வந்திருக்கோம். Activa 110 வந்து ஏற்கனவே செம்ம ஹிட் மார்க்கெட்டில் அதை வந்து இன்னும் அப்கிரேட் பண்ணி இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. என்னென்ன அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் வந்திருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஏகப்பட்ட வண்டி வந்திருக்குங்க. அண்ட் இந்த கலர்ஸ் எப்படி இருக்குது பாருங்களேன். ஸோ இந்த கலர் உங்களுக்கே தெரியும், நம்ம அப்பாவுக்கு இந்த கலர் தான் எடுத்திருப்போம். நைஸ் மேட்டு. இது வந்து டியோவில் புதுசாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கலரு இதுவும் நல்லா இருக்குங்க. ஒரு மாதிரி மேட் ஃபினிஷு ப்ளூவில் சூப்பராக இருக்குது. இது கிரேயில் ஒரு மாதிரி மேட் ஃபினிஷ் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், Activa 110ல் இப்போ என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம உள்ளே போய் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ STV ஃபேமிலி, லெட்ஸ் கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம KKG HONDA நெற்குன்றம் வந்திருக்கோம். அண்ட் Activa 110 இங்கே இருக்குது. ஸோ இதை பற்றி ஏற்கனவே டீட்டெயில்டு விலாகு நம்ம விஜயன் ப்ரோ கொடுத்துருக்காங்க. பட் அடிஷ்னலாக இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்கன்றதை இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ, முதல்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சூப்பர். ஸோ Activa 110ல் என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க கொஞ்சம் சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்துருப்போம், நம்ம எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துருப்போம். இது வந்து Activa 6G 110cc சைலண்ட் ஸ்டார்ட் கூட உங்களுக்கு நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இதில் 2 வேரியன்ட் வரும். உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் அண்ட் டீலக்ஸ் 2 வேரியன்ட் வரும். டிபெண்ட் ஆஃப் இந்த லைட் மட்டும் தான் டிஃப்ரென்ஸ் வரும். ஸ்டாண்டில் வந்து நார்மல் ஆல்ஜின் வரும், இது வந்து ஒயிட் LED வரும். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து இந்த லைட் வந்து டிஃப்ரென்ஸ் வரும் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 inch வீல் பேஸ் வரும். ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் நம்ம சொல்லியிருப்போம் 10 inch வீல் பேஸ் வந்து நார்மல் Activaவில் வரும் எல்லாமே. இப்போ வந்து 6Gல அப்டேட் பண்ணுறது வந்து 12 inch வீல் பேஸ் வரும். அண்ட் தென் அதே டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சஸ்பென்ஸ் மெயின் வந்து சஸ்பென்ஸ் தான். ஓகே, இது வந்து டெலஸ்கோபிக் ஃபோர் கஸ்ட்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து Activa எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ப்ரிங்கோட டைப்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஸ் வரும். இதனால் என்ன ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிராவலிங்கோட இது வந்து ரொம்ப மோஸ்ட் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சஸ்பென்ஷன் டிராவல் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப டிராவலிங் சூப்பராக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பசங்களை யாரும் நம்ம குழந்தைங்க ஸ்கூலில் வந்து கூட்டு வரும்போது சரி போகும்போது சரி நம்ம தெருவில் போகும்போது அந்த ரோடு பள்ளமேட்டு இறக்கிற போது சஸ்பென்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த ஷோல்டர் பெயின் வராது. அந்த எந்த ஒரு இஷ்யூஸும் இந்த வண்டியில் எதுவுமே இருக்காது உங்களுக்கு சஸ்பென்ஸால். அண்ட் தென் உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் HET இன்ஜின் உங்களுக்கு சொல்லவே தேவை. உங்களுக்கு ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். Honda Eco டெக்னாலஜி அண்ட் தென் ESP டெக்னாலஜி கூட இருக்குது. சைலண்ட் ஸ்டார்ட்டு அண்ட் மோர் பவர் மோர் மைலேஜ். கார்பரேட்டர் கிடையாது. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, ஃபியூல் இன்ஜெக்ஷன் தான் இதில் வரது. எல்லாமே கார்பரேட்டர் கிடையாது, ஃபியூல் இன்ஜெக்ஷன் தான். ஃபியூல் இன்ஜெக்ஷனால் வந்து சென்சார் டைப்னு சொல்லும் போது வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து மோர் மைலேஜ் அண்ட் சைலண்ட் ஸ்டார்ட் கூட உங்களுக்கு. ஓகே. அண்ட் தென் இன்னொரு முக்கியமாக சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த டியூல் டோன் எல்ட் சொல்லுவாங்க இல்லைங்களா, உட்காந்த இடத்துல வந்து ஒரு பெரிய உட்காந்துட்டு போகிறாங்க ஒரு வயசானவங்க, அவங்க இறங்கி சீட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபியூல் போடணுன்றது வந்து இப்போது ரொம்ப கஷ்டமாக உங்களே தெரியும். நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள். பெரியவங்க உட்காந்துட்டு போவாங்க, பின்னாடி அவங்க இறங்க முடியாது. பட் இப்போ நம்ம Activaவில் பார்த்தீங்கன்னா இதே கொடுத்துருப்பாங்க 4-in-1 லாக் செட்டு எந்த ஆஃப். அதுக்கு மேலே சீட் ஆன் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு இந்த ஆப்ஷனு ஃபியூல் அண்ட் சீட்டு. இதுலேயே வந்து அந்த பட்டனும் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ ஃபியூல் ப்ரெஸ் பண்ண ஃபியூல் ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு பின்னாடி ஓப்பன் ஆகிடும். ஓகே. ஸோ அப்போ நம்ம வந்து ஈஸியாக பெட்ரோல் போட்டுடலாம். ஓகே, போட்டு லாக் பண்ணிடலாம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே சமயம் வந்து சீட்டும் கூட உங்களுக்கு இதிலே சீட் ஆப்ஷன் வந்துடும். உங்களுக்கு சீட் ஓப்பன் சீட் ஆப்ஷன் வந்துடும். ஓகே, சீட்டை வந்துடும் உங்களுக்கு. இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இதனால் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் தாங்க. இப்போ நம்ம எல்லாம் பெரிய உட்காந்து போகிறாங்க, ஏற முடியாது, கஷ்டம். ஸோ இதெல்லாம் எவ்வளோ அட்வான்டேஜ் சொல்லுங்க பார்க்கலாம் இதெல்லாம். ஸோ நம்ம Activaவில் இப்போ இந்த ஃபியூவல் சொன்னீங்க இல்லைங்களா, இப்போ மேலே ப்ரெஸ் பண்ணோன்னே இந்த ஃபியூவல் லிட் ஓப்பன் ஆகுது. இப்போ போன வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் எதனால டிஃபரன்ஸ் இருக்கா? லைக் மழை தண்ணி போவோம் அந்த மாதிரி லாஸ்ட் டைம் கூட எதுவுமே இல்லை. எல்லாமே இப்போ எல்லாமே சூப்பராக இருக்குது. எதுவுமே ஓகே எல்லாமே. அண்ட் தென் மோஸ்ட் நான் இப்போ சொல்ல வந்தது என்னன்னா, உண்மையாலுமே இன்ஜின் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. ஓகே, சைட் ஸ்டாண்டில் இன்ஜின் கட் ஆஃப் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுறீங்க, வண்டி வந்து இக்னிஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இக்னிஷன் ஸ்டார்ட் ஆகணும் உங்களுக்கு வந்து சைட் ஸ்டாண்ட் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. சைட் ஸ்டாண்ட் கட் ஆஃப்னா இன்ஜின் கட் ஆஃப் சொல்லுவாங்க பேர் வந்து. ஓகே, இன்ஜின் கட் ஆஃப் சைட் ஸ்டாண்ட் போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இன்ஜின் வந்து கட் ஆஃப் ஆகிடும். ஓகே, இது வந்து இப்போ புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. இதில் என்ன அட்வான்டேஜ், இந்த இன்ஜின் கட் ஆஃப் என்ன அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த Activa யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து பசங்க ஸ்கூலுக்கு கூட்டு போகிறதுக்காகவும் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு போகிறவங்களா இருப்பாங்க. ஓகே, உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு வண்டி இக்னிஷன் ஆன்ல இருந்துச்சுன்னா அவங்க ஏறும் போதே குழந்தைங்க வந்து கை எங்கே போகும், ஆட்டோமேட்டிக்காக ஆக்சிலேட்டர் ஆன் தான் போகும். ஓகே, கரெக்டுங்களா? அப்போ நீங்கள் வண்டி சைட் ஸ்டாண்ட் வந்து நிறைய ஆன்ல வச்சிருப்பாங்க. சைட் ஸ்டாண்ட் போட்டால் கண்டிப்பாக ஆகாது, வண்டி ஸ்டார்ட் ஆகாது. பசங்களாம் ஈஸியாக செல்ஃப் போட்டால் வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் இப்போ எதுவுமே ஸ்டார்ட் ஆகுது கிடையாது இல்லைங்களா? இல்லை உங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜும் கூட உங்களுக்கு சைட் ஸ்டாண்ட் கரெக்டாக பண்ணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். வண்டி ஸ்டார்ட் ஆகுது, வண்டி ரைடிங் இருக்குது. அதே சமயம் வந்து சைட் ஸ்டாண்ட் போட்டிங்கன்னா வண்டி ஆஃப் ஆகிடுச்சு. சைட் ஸ்டாண்ட் ஆன்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு செல்ஃப் எடுக்காது. ஓகே, செல்ஃப் எடுக்காது. அண்ட் தென் இது வந்து இப்போ 2 வேரியன்ட் சொன்னீங்க, ஸ்டாண்டர்ட் டீலக்ஸ்னு. இப்போ நான் வந்து டீலக்ஸ் வேரியன்ட் வாங்குறேன்னு வைங்க, இந்த சைட் ஸ்டாண்ட் ஃபீச்சர் ஆட் பண்ணிக்கலாமா? ஓகே, இதோட காஸ்ட் வந்து அரௌண்ட் 800-900 rupees தான் வரும் உங்களுக்கு. ஓகே, நாங்களே செட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வேணும்னா அந்த ஆப்ஷனை செட் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், 2 விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். Activaவில் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டியது
இந்த ஹேண்ட் பிரேக்னு சொல்லுவாங்க. அது யாருமே நம்மளால யூஸ் பண்ண மாட்டேறீங்க ஆக்சுவலாக. இதோட ஃபீச்சர்ஸே வந்து ரொம்ப இது இருக்கும். நீங்கள் பசங்க ஸ்கூலுக்கு கூட்டு போகும்போது எங்கன்னா போகும்போதும் நீங்கள் யாரா வண்டி நிற்கும் தயவு செய்து இதை போட்டு இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து லாக் ஆகிடும். உங்களுக்கு வண்டி மூவ் ஆகாது. காரில் எப்படி போடுறீங்களோ அதே மாதிரி ஹேண்ட் பிரேக் இருக்கும். இது கண்டிப்பாக மூவ் ஆகாது. இதை கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணணும். ஓகே, அது ஃப்ரண்ட் சைட் புஷ் பண்ணுமா ப்ரோ? அந்த இது பார்த்தீங்கன்னா தெரியும். இது நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப் அண்ட் மேலே கொடுத்தீங்கன்னா லாக் ஆகிடும் உங்களுக்கு. இதில் லாக் ஆகிடுச்சா நீங்கள் தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், வண்டி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், வீல் மூவ் ஆகாது. ஓகே, நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு வீல் மூவ் ஆகாது. ஏன்னா வண்டி ரன் ஆகாது. ஓகே, ஸோ இதை ரிலீஸ் பண்ணிங்கன்னா பண்ணலாம். இது ரிலீஸ் பண்ணிங்கன்னா வண்டி இங்கே உங்களுக்கு பாருங்க வீல் மூவ் ஆகும். ஓகே, வண்டி மூவ் ஆகும். ஆக்சிலேட்டர் கொடுத்தா மூவ் ஆகும். ஓகே, வண்டி மூவ் ஆகிடும். ஓகே, வீல் மூவ் ஆகுது. ஓகே, இது நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா வீல் மூவ் ஆகும். ஆக்சிலேட்டர் கொடுத்தா மூவ் ஆகாது. ஓகே, டைட் ஆகிடும் உங்களுக்கு. ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு அட்வான்டேஜ் தானே உங்களுக்கு. இது யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க இந்த இதில். ஓகே, நான் லாஸ்ட் ப்ரீவியஸ் வீடியோலையும் போட்டிருந்தேன் நான் இதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இதை யூஸ் பண்ணுங்க, இந்த ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஓகே, இதில் வந்து கலர்ஸ் வந்து வரும் சார். கலர்ஸ் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் வந்து பிளாக் வரும், ஒயிட் வரும், மேட் கிரே வரும், அண்ட் தென் ப்ளூ வரும், ரெட் வரும், அடிஷனல் காப்பர் வரும். ஓகே, இதுக்கு வெயிட்டிங் பீரியட் எதுனா இருக்கா ப்ரோ? எந்த கலர் ரெடி அவைலபிள் தான். இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வேரியன்ட் எதுனா இருக்கா? ஹோண்டால வந்து ஒரே ப்ரைஸ் தான், ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ் மட்டும் தான். ஸ்டாண்டர்ட் வெஹிக்கிள்ஸ் வந்து உங்களுக்கு 82 வரும் உங்களுக்கு. ஓகே, டீலக்ஸ் வந்து 92 வரும் உங்களுக்கு. ஓகே, ஓகே, ஃபைன். ஸோ இப்போ சைட் ஸ்டாண்ட் கட் ஆஃப் ஃபீச்சர்ஸ் புதுசாக ஆட் ஆகிருக்கு. பண்ணியிருக்காங்க. நைஸ். ஓகே, ஸோ தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ. ஸோ விஷிங் யூ ஆல் சக்ஸஸ். தேங்க்யூ ஸோ மச். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Activa 110 ஃபுல் டீட்டெயில் ப்ளாக் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் கட் ஆஃப் ஃபீச்சர் ஆட் பண்ணியிருக்காங்க. அது வந்து கண்டிப்பாக இந்த வண்டி வாங்கும் போது ஒரு 900 800 சொன்னாங்க. அதை நம்ம போட்டுட்டோன்னு வைங்களேன், தெரியாமல் நம்ம ஸ்டாண்டு போட்டு நம்ம வண்டி ஆன் பண்ணால் கூட வண்டி ஆஃப் ஆகிடும். ஸோ எனக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சராக தாங்க இருக்குது. நைஸ். ஸோ 110 கலர்ஸ் பாருங்கள். இந்த ப்ளூ இருக்குது, அண்ட் க்ரே, இந்த ஒயிட்டு. இப்போ இந்த ஒயிட் ஆனால் பளிச்சுன்னு இருக்குங்க, கொஞ்சம் எடுத்தால் பக்காவாக மெயின்டைன் பண்ணோம். அண்ட் இது ஒரு ரெட் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க, அண்ட் காப்பர். ஸோ இன்னும் 110 நிறைய கலர்ஸ் வருதுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஷோரூமில் இந்த 5 கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது இல்லாமல் பிளாக் ஒரு கலர் இருக்குங்க எக்ஸ்ட்ரா. ஸோ மொத்தம் Activa 110 6 கலர் இருக்குது இப்போது. வாவ், நைஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஹோண்டாவில் வந்து வ்ளாக் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வீடியோ பண்ணுறேன். அண்ட் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்கள் எல்லோரையும் வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, be happy, take care, ride safe, and முக்கியமாக சிரிக்க மறந்துடாதீங்க. Take care and bye guys.